Hello everyone. Nature of business economics. இந்த பொருளாதார உலகம் மிகவும் சிக்கலானது. ஏன் அப்படின்னா பொருளாதார நிறுவனங்களின் முடிவுகள் மற்றும் செயல்பாடுகளுக்கு இடையே நிறைய ஒன்றுக்கொன்று சார்ந்திருப்பத காரணத்தினால தான். பொருளாதார கோட்பாடுகள் கற்பனையானவை, அதாவது ஹைப்போதெட்டிக்கலாக இருக்குது மற்றும் அது எளிமையான தன்மையை கொண்டது. ஏன் அப்படின்னாக்க they are based on economic models built on simplifying assumptions. எக்கனாமிக் மாடல்ஸ் எல்லாமே ஒரு அசம்ஷன்ஸ் மேலே தான் அது பில்ட் ஆகிருக்கு. Therefore, usually there is a gap between the proportions of economic theory and happenings in the real world. ரியல் வேர்ல்டுக்கும் எக்கனாமிக் தியரிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் எப்பவுமே இருக்கும். அதில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா மேனேஜர்ஸ் முடிவெடுக்கிறாங்க. அப்போ பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் enables the application of economic logic and analytical tools to bridge the gap between theory and practice. முக்கியமாக பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் என்ன பண்ணுதுன்னா இந்த கேப்பை தியரிக்கும் ப்ராக்டிஸ் நடுவில் இருக்கிற கேப்பை ஃபில்லப் பண்ணுறது தான் அது ட்ரை பண்ணுது. ஓகே, இப்போது த நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் ஆஸ் அ சயின்ஸ். அறிவியல் என்பது ஒரு முறைப்படுத்தப்பட்ட அறிவாற்றல் ஆகும். அது காரணம் மற்றும் விளைவு, காஸ் அண்ட் எஃபெக்ட் உறவுகளை தான் அது நிறுவுகிறது. ஆனால் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் என்ன பண்ணுதுன்னா இட் இன்டெகிரேட்ஸ் த டூல்ஸ் ஆஃப் டெசிஷன் சயின்சஸ் சச் அஸ் மேத்தமெட்டிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் எக்கனாமெட்ரிக்ஸ் வித் எக்கனாமிக் தியரி டு அரைவ் அட் அப்ராப்ரியேட் ஸ்ட்ராட்டஜிஸ். அதாவது பொருத்தமான உத்திகளை அடைவதற்கு ஹெல்ப் பண்ணுது ஃபார் அச்சீவிங் த கோல்ஸ் ஆஃப் த பிஸ்னஸ் என்டர்பிரைசஸ். அப்போது இட் ஃபாலோஸ் த சயின்டிஃபிக் மெத்தட்ஸ் அண்ட் எம்பரிக்கலி டெஸ்ட்ஸ் த வேலிடிட்டி ஆஃப் த ரிசல்ட்ஸ். செகண்ட் பாயிண்ட், பேஸ்ட் ஆன் மைக்ரோ எக்கனாமிக்ஸ். இப்போ ஒரு வணிக மேலாளர், அதாவது மேனேஜர், பொதுவாக தனது நிறுவனத்தின் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட நோக்கங்களை அடைவதில் தான் அக்கறை கொண்டுள்ளார். ஏன் அப்படின்னா அது நிறுவனத்தின் நீண்ட கால உயிர்வாழ்வையும் லாபகரமான செயல்பாட்டையும் அது உறுதி செய்வதற்காக. அப்போது பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் இஸ் கன்சர்ன்ட் மோர் வித் டெசிஷன் மேக்கிங் ப்ராப்ளம்ஸ் ஆஃப் இண்டிவிஜுவல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ். அப்போது இட் ரிலைஸ் ஹெவிலி ஆன் த டெக்னிக் ஆஃப் மைக்ரோ எக்கனாமிக்ஸ். தட்ஸ் வை business economics is based on microeconomics. Next, incorporates elements of macro analysis. A business unit does not operate in a vacuum. அதாவது வணிக பிரிவு வெற்றிடத்தில் இயங்காது. இது பொருளாதாரத்தின் வெளிப்புற சூழலால், அதாவது என்விரான்மெண்ட்டில் பாதிக்கப்படுகிறது. in which it operates such as the general price level, விலை ஏற்றம், income and employment levels in the economy, and government policies with respect to taxation, interest rate, exchange rate, industries, prices, distribution, wages and regulation of monopolies. இது எல்லா சூழலையும் பாதிக்கப்படுது. அப்போ ஆல் திஸ் காம்பனன்ட்ஸ் ஆஃப் மேக்ரோ எக்கனாமிக்ஸ், இது எல்லாமே மேக்ரோ எக்கனாமிக்ஸோட காம்பனன்ட்ஸ். அப்போ பிஸ்னஸ் மேனேஜர் இதை பற்றி தெரிஞ்சிருக்க வேண்டும். அண்ட் அதர் மேக்ரோ எக்கனாமிக் வேரியபிள்ஸ் ப்ரெசன்ட் ஆஸ் வெல் ஆஸ் ஃபியூச்சர், இது அவருடைய வணிக சூழ்நிலை பாதிக்கலாம். நெக்ஸ்ட்டு, பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் இஸ் ஆல்சோ ஆஸ் அன் ஆர்ட், ஆஸ் இட் இன்வால்வ்ஸ் ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் ஆஃப் விதிகள் மற்றும் கொள்கைகள், அதாவது ரூல்ஸ் அண்ட் பிரின்சிபிள்ஸ் இட் அப்ளைஸ். எதுக்குன்னா அப்போ தான் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைய முடியும். நெக்ஸ்ட்டு, யூஸ் ஆஃப் தியரி ஆஃப் மார்க்கெட்ஸ் அண்ட் ப்ரைவேட் என்டர்பிரைசஸ். பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சந்தைகள் மற்றும் தனியார் நிறுவனங்களின் கோட்பாட்டை பயன்படுத்துகிறது. லார்ஜ்லி இட் யூசஸ் அ தியரி ஆஃப் மார்க்கெட் அண்ட் ப்ரைவேட் என்டர்பிரைஸ். இது ஒரு தனியார் நிறுவன பொருளாதாரத்தின் பின்னணியில் ஃபேம் மற்றும் வள ஒதுக்கீடு, அதாவது ரிசோர்ஸ் அலோகேஷன் கோட்பாட்டை பயன்படுத்துகிறது. பிராக்மேட்டிக் இன் அப்ரோச், அதாவது அணுகுமுறையில் நடைமுறை. மைக்ரோ எக்கனாமிக்ஸ் பார்த்தோன்னா அது ரொம்ப சுருக்கமானது மற்றும் முற்றிலும் தத்துவார்த்தமானது, அதாவது தியரட்டிக்கல் மற்றும் யதார்த்தமற்ற அனுமானங்களின், அதாவது அன்ரியலிஸ்டிக் அசம்ஷன்ஸ் கீழே பொருளாதார நிகழ்வுகளை பகுப்பாய்வு செய்கிறது. ஆனால் இதற்கு நேர்மறையாக பார்த்தோம்னா பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸு அதன் அணுகுமுறையில் நடைமுறைக்குரியது. ஏனெனில் அது நிறுவனங்கள் நிஜ உலகில் எதிர்கொள்ளும் நடைமுறை சிக்கல்களை அது சமாளிக்கிறது. நெக்ஸ்ட், இன்டர்டிசிப்ளினரி இன் நேச்சர். Business economics is interdisciplinary in nature as it incorporates tools from other disciplines such as mathematics, operation research, management theory, accounting, marketing, finance, statistics and econometrics. Normative in nature.
பொருளாதார கோட்பாடு இரண்டு வழிகளில் வளர்ந்துள்ளது. ஒன்று நேர்மறை, இன்னொன்று நெறிமுறை, அதாவது பாசிட்டிவ் அண்ட் நார்மேட்டிவ். எ பாசிட்டிவ் ஆர் பியூர் சயின்ஸ் அனாலிசிஸ் என்ன பண்ணுன்னா காஸ் அண்ட் எஃபெக்ட் ரிலேஷன்ஷிப்பை வந்து பிட்வீன் வேரியபிள்ஸ் இன் அன் அப்ஜெக்டிவ் அண்ட் சயின்டிஃபிக் மேனரில் வந்து டிசைட் பண்ணோம். பட் இட் டஸ் நாட் இன்வால்வ் எனி வேல்யூ ஜட்ஜ்மெண்ட், அதாவது ஒரு புறநிலை மற்றும் விஞ்ஞான முறையில், ஆனால் எந்த ஒரு மதிப்பு தீர்ப்பையும் அது உள்ளடக்கவில்லை. வேறு வார்த்தையில் கூறணும் அப்படின்னாக்கா வந்து இது விவகாரங்களின் என்ன என்று கூறுகிறது, என்னவாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. வேறு வார்த்தைகளில் கூறுவதென்றால் இது இயற்கையில் விளக்கமாக இருக்கிறது. இட் டிஸ்கிரைப்ஸ் எக்கனாமிக் பிஹேவியர் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ் ஆர் சொசைட்டி, அல்லது அத்தகைய நடத்தை பற்றிய பரிந்துரைகள் இல்லாமல் அது விவரிக்கிறது. இதற்கு அகெயின்ஸ்டாக நார்மேட்டிவ் சயின்ஸ் என்ன பண்ணுதுன்னா இட் இன்வால்வ்ஸ் வேல்யூ ஜட்ஜ்மெண்ட்ஸ். பாசிட்டிவ் சயின்ஸில் வந்து இட் டசன்ட் இன்வால்வ்ஸ் எனி வேல்யூ ஜட்ஜ்மெண்ட்ஸ், ஆனால் இங்கே நார்மேட்டிவ் சயின்ஸில் வந்து இட் இன்வால்வ்ஸ் த வேல்யூ ஜட்ஜ்மெண்ட்ஸ். இட் இஸ் ப்ரெஸ்கிரிப்டிவ் இன் நேச்சர், மற்றும் கொடுக்கப்பட்ட சூழ்நிலைகளில் ஒரு குறிப்பிட்ட நடவடிக்கை என்னவாக இருக்க வேண்டும் என்று அது பரிந்துரைக்கிறது. ஸோ வெல்ஃபேர் கண்டிஷன்ஸ் ஆர் எம்பெடட் இன் நார்மேட்டிவ் சயின்ஸ். Finally, business economics is generally normative or prescriptive in nature. It suggests the applications of economic principles with regard to policy formulation, decision making and future planning. However, if the firms are to establish valid decision rules, they must thoroughly understand their environment. Environment பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். This requires a study of positive or descriptive economic theory. So, business economics combines the essentials of normative and positive economic theory, the emphasis being more on the former than the latter. Okay, thank you.